முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டம் 141 அடியை எட்டியதால் கேரளாவில் கரையோர பகுதி மக்களுக்கு தமிழக பொதுப்பணித்துறையினர் முதற்கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தமிழக கேரள எல்லையில் முல்லை பெரியாறு அணை அமைந்துள்ளது. தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்ட மக்களின் விவசாய பாசனம் மற்றும் குடிநீர் ஆதாரமாக முல்லை பெரியாறு திகழ்ந்து வருகிறது. தற்போது நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்து வருவதால் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து வினாடிக்கு 1166 கனஅடியாக உள்ளது. அணையின் நீர்மட்டம் 141 அடியாக உயர்ந்துள்ளதால் தமிழக பகுதிக்கு திறந்துவிடப்படும் தண்ணீரின் அளவு வினாடிக்கு 511 கனஅடியாக உள்ளது. அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருவதால் கேரள மாநில முல்லை பெரியாறு கரையோர பகுதிகளான இடுக்கி மாவட்டத்தில் உள்ள வள்ளக்கடவு, வண்டி பெரியாறு, சம்பாத்து கடவு உள்ளிட்ட பகுதிகளுக்கு தமிழக பொதுப்பணித்துறையினர் முதற்கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளனர். உங்கள் ராஜ் டிஜிட்டல் டிவி OTT ஆப் இப்பொழுது ஆண்ட்ராய்டு டிவி பெரிய திரையில் கண்டு மகிழுங்கள். ராஜோடு கொண்டாடு கொண்டாட்டம் ராஜோடு ராஜோடு